ஹாய் மக்கா, நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் உள்ள தடிக்காரங்கோணம் பக்கத்தில் இருக்க பால்குளங்கிற ஏரியா பக்கத்தில் உள்ள கரும்பாறைங்கிற அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் போயிட்டுருக்கோம். நிறைய பேருக்கு இந்த கரும்பாறை வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிறதே தெரியாது. நாங்களே இப்போ தான் முறை போயிட்டுருக்கோம். எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம அங்கே போவோம், போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம எந்த ரூட்டில் போய்ட்டுருக்கோம்னா பத்தனாபுரத்துலேருந்து நம்ம தடிக்காரங்கோணம் போகிற ரூட்டு. இந்த ரூட்டில் என்ன எப்படின்னா ரோடும் நல்லா தான் இருக்குது, பெருசாக வண்டி எதுவும் வரல, நம்ம நல்லா ஓரளவு இழுத்து போகலாம். இதுலேருந்து வேற லெவல் ப்ரோ, மாஸாக இருக்குது. ஒடியாயிரும் வண்டியெல்லாம் வேற லெவல். வந்து பாருங்க ஒரு நாள். காலை பிடிச்சி போட்ட ரோடு, காலை பிடிச்சி ரோட்லோடி உள்ளோடி போகிறாங்க. இந்த இடத்த காட்டி இந்த ரோடு தான் பார்த்துக்கணும். இந்த ரோட்டில் இருக்கிறியா கடையெல்லாம் இருக்காங்க. லொக்கேஷன் எல்லாம் காட்டி பார்த்துட்டு வாங்க. இதுதான் இனி எப்படியும் மழை ஏறணும். பார்த்துட்டு மேலே ஏறப்பெல்லாம் ஊற்றி பார்த்து ஏறல எல்லாம் எஸ்டேட் தான் பார்த்துருக்கு. அந்த வீடியோ அந்த வீடியோ தண்ணி வரேன் இப்போ பார்த்துருங்க. நானே காட்டுங்க. ஒரு அண்ணன் நாங்கள் வழி கேட்கவும் எங்களுக்கு வழி கரெக்டாக தெரியல, அதனால அவங்க சொல்லி தராங்க. பார்த்துருங்க. சரி அண்ணா, தேங்க்ஸ். பாருங்க, சரியான குண்டு பாருங்க. பாருங்க காட்டு இப்படி காட்டு இல்லைங்க, இடத்துல வரைச்சிட மட்டும் பார்த்து வந்துடுங்க. ரோடு ஃபுல்லாக இதாக கிடக்கு. இந்த மலையில் ரோடு உடஞ்சி போச்சு, இல்லைன்னா ரோடு இப்படியாக கிடக்கும். பார்த்துடுங்க, வியூ எல்லாம் பார்த்துடுங்க. வேற லெவலில் வியூ இருக்கு, பார்த்துடுங்க. அப்படி பாருங்க, இதான் பாருங்க. கருங்குரங்கு குரங்க காட்டு, கருங்குரங்கு தானே, கருங்குரங்கு காட்டி கொடு எல்லாரும். இந்த இடத்தையெல்லாம் காட்டி கொடு. இதெல்லாம் போன வாரம் பெஞ்ச மழையில் உடஞ்சதாக்கும். மேலேருந்து எல்லா பாறையும் கீழே வந்து கிடக்கு. அதனால இதுக்கு மேலே பைக்கு போகாது. போகலாம், நம்ம ரொம்ப ஏற்றி எடுத்து போகணும். வண்டியில் அவ்வளோ தட்டுப்பட்டுனா அப்புறம் நம்ம தான் வச்சு செலவு பண்ணோம். அதனால் நாங்கள் வண்டியை இதிலே விட்டுட்டோம். அதுலேருந்து நடந்து தான் போயிட்டுருக்கோம். தலைவர்னா நடந்து போயிட்டுருக்காரு. தலைவரே இவர் ஜிபி முத்து ஃபேனு. நம்ம இப்போ ஏறி கொஞ்சம் மேலே வந்துட்டோம். இவ பார்த்தீங்களா, கீழே நீல குளிச்சுட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு வரோம். அது அங்கே தான் ஃபால்ஸ் இருக்காங்க. ஆமாம், அப்படிதான் இருக்கு. தண்ணி அங்கே இருந்து அங்கே நம்ம ஃபால்ஸ் மகாலே ஒழுங்கி சின்ன பாட்டு
கீழே எல்லாம் இடம் நல்லா இருக்குது. மேலே போவோம், மேலே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம அருவி போயிட்டுருக்கோம். அருவியில் குளிக்க விட மாட்டேங்கன்னு சொல்லாங்க. ஆனால் நம்ம அருவி போய் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கீழே அதான் தான் இருக்கும். இதான் அருவி கேட்டிங்களா? பார்த்துக்குங்க, இன்னும் அருவி. ஆனால் இங்கே இது ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியானதுனால இந்த எஸ்டேட்டில் உள்ளவங்க குடிக்க விட மாட்டேங்க. குளிச்சா இறங்கி பார்ப்போம் நடந்து. இறங்கிட்டு இருக்காரு. அந்த சைடு வேறு ரூட் இருக்குது, ஆனால் அதிலோட்டி விட மாட்டாவ. அதனால தான் நம்ம இங்கோடி வந்தோம். என்ன வேணா வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து நீ என்ன ரசிக்க காட்டுற? தெரியாது என்னது அருணம்னா செப்போம் கல்லடி பற்றி தான். மாக்கான நம்ம ஆனால் குளிக்க விட்டானா செம்மையாக இருக்கும். பத்தியா நம்ம 2 பேருமா இதான் அருவி. கீழே ஒரு அருவி போகணும் கேட்டிங்களா? கீழே உள்ள அருவிக்கு போகிறோம். அதுக்கு இப்படி தான் போகணும். உதவி எங்கெல்லாம் கூட்டிட்டு போறோம். படியெல்லாம் போட்டு விட்டுருக்கீங்களா? செருப்ப கலப்பு தருவோம். இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வந்து என்ஜாய் பண்ணுங்க. பெர்மிஷன் இல்லாம இந்த இடத்துக்கு வந்துடாதீங்க. அது ஃபேமிலியை கூட்டிட்டு இந்த இடத்துக்கு வராதுங்க. உங்களோட அது பார்க்கறதுங்க சின்னதாக இருக்கு வீடியோட, ஆனால் நேரில் பெருசாக. அன்பா இது ரொம்ப பெரிய அருவி. ஃப்ரெண்ட்ஸோட வந்தால் குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். முக்கியமாக ஃபேமிலியை கூட்டிகிட்டு வந்துடாதீங்க.
வாரதா இருந்தால் பெர்மிஷன் காட்டிட்டு வந்தால் போதும். எஸ்டேட்டில் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுங்க. குளிக்கமோ பார்த்து குளிங்க, மேலேருந்து கல் எல்லாம் வந்து விடும். மறக்காமல் எல்லாரும் இந்த வீடியோவை லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை அழுத்தி விட்ருங்க. அப்படியே பெல் ஐக்கானே அழுத்தி விட்ருங்க. போகிற வழியில் இன்னும் ஒரு அருவி இருக்குது. இது சின்ன அருவி தான், இதில் பெருசாக ஒன்றும் இல்லை. கொஞ்சம்